ஸோ இந்த மாதிரி ஏதாவது அப்ளிகேஷன்ஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம கிட்ட மாட்டுச்சு அப்படின்னா அதை அப்படியே தூக்கிட்டு வந்து ஹலோ யூடியூப், ஹியர் வி ஆர் வித் another வீடியோ. இதுவரைக்கும் நம்ம 3 சீரிஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சீரிஸ் ப்ளே ஸ்டோர் போலீஸ். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ப்ளே ஸ்டோரில் அன்ஃபிட்டாக இருக்கிற ஆப்ஸ், அதாவது ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடாத ஆப்ஸ் எல்லாத்தையும் இந்த சீரீஸில் நான் ஃபீச்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ டூ சப்ஸ்கிரைப் டு வாட்ச் மோர் வீடியோஸ் லைக் திஸ். இதே டெவலப்பர் கிட்ட இருந்து ஒரு ஆப்ஸ் நான் வந்து ஃபீச்சர் பண்ண வச்சிருந்தேன். அதோட அந்த ஆப் நேம் வந்து ஐடில் கேர்ள்ஸ். இப்போ இன்னொரு அப்ளிகேஷன் சேம் டெவலப்பர் கிட்ட இருந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுவும் ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடாது. ஆனால் எவ்வளோ நம்ம போய் தான் அமிர்தா ஸ்டுடியோ லாஸ்ட் கில்மே ஆப்ஸில் வந்து அவங்க சரியாக பிளான் பண்ணல, அதாவது நிறையா மணி மேக் பண்ண முடியல அவங்களால. இப்போ வந்து அதை பர்ஃபெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து நம்மளால் வந்து அந்த கேரக்டர்ஸ் கூட கான்வர்சேஷன்ஸ் பில்ட் பண்ண முடியுது. எப்படி அப்ரூவல் வாங்குறீங்க? நம்ம ப்ளே ஸ்டோரில் இந்த ஆட்டோ ஆப் செக்கிங்கு சிஸ்டம்ஸ்லாம் ஒன்றும் வேலை செய்யுதா இல்லை இல்லையான்னு தெரியல. பட் எப்படியோ அப்ரூவல் வாங்கிட்டானுங்க. நீங்கள் பாருங்கள், சின்ன சின்ன அனிமேஷன்ஸ் வந்து எல்லாமே கண்டிப்பாக ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடாது ஆப் தான் அது. ஸோ இப்போ நமக்கு வந்து 3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ வந்து நம்ம வந்து கேம் விளாண்டு அவங்களுக்கு நம்ம கிஃப்ட் பண்ணலாம். சப்போஸ் இஃப் யூ ஆர் லக்கி நீங்கள் ஸ்ட்ரிப்பும் பண்ணலாம் பேஸ்ட் அந்த கேம் சிச்சுவேஷன். ஸோ இது வந்து எல்லாமே வந்து நம்ம ஸ்பின் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா வந்து அந்த ஸ்பின்னிங்கை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வின் பண்ணுறீங்களா இல்லை கேமை லூஸ் பண்ண போகிறீங்களா அப்படின்றது. அதை வச்சு கேம் வில் மூவ் ஆன். ஸோ இப்போ வந்து மோஸ்ட்லி பேஸ்ட் ஆன் லக். ஸோ நம்ம ஸ்பின் பண்ண போகிறோம். ஸோ ஸ்பின் பண்ணும்பொழுது சில கேஷ் கிடைக்கும். ஸோ சில கேஷ் வின் பண்ணலாம், இல்லை வந்து சில கிஃப்ட் நம்ம வின் பண்ணலாம். அதுவும் வந்து பேஸ்ட் ஆன் த லக் ஒன்லி. சில கார்ட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த கார்ட்ஸ் நீங்கள் ஸ்பின் பண்ணும்போது உங்களுக்கு நீங்கள் ஜெயிக்கிறீங்களா இல்லை கேமை லூஸ் பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்கிறது. இப்போது சப்போஸ் நீங்கள் லக்கியாக இருந்தீங்க அப்படின்னா யூ கேன் ஸ்ட்ரிப். இந்த கேம் வந்து இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஒரு 2 days இந்த கேமை ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ என்னால் சில பல ஏரியா வரைக்கும் போக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எவ்வளோ போக முடியும் நமக்கு தெரியாதுப்பா. ஸோ நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வாட்டி கேம் விளாடும் போதும் அந்த ஸ்பின் பண்ணுறதுக்கு வி நீட் எனர்ஜி. அந்த எனர்ஜிக்காக ஸோ வந்து நம்ம சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு மேபி ஒரு டே விளாட்றீங்க அப்படின்னா அந்த எனர்ஜி தீர்ந்துருச்சு அப்படின்னா ஒன்று நம்ம வெயிட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் எனர்ஜி வந்து பை பண்ணிக்கலாம். அதை பை பண்ணுறதுக்கு ஸோ இந்த மாதிரி இடத்துல இருந்து தான் இந்த கேம் வந்து கொஞ்சம் ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த எனர்ஜிக்காக நீங்கள் $430 பே பண்ணணும். அதாவது 430 இந்தியன் ருபீஸ். ஈவன் இன்னும் பப்ஜி கூட இவ்வளோ சார்ஜ் பண்ணுறது இல்லைடா, அநியாயமாக இருக்குது. ஒரு வாட்டி விளாட்றதுக்கே $430 எப்படி? சரி அதெல்லாம் கூட விடுங்க. சில இடத்துல நம்ம டிஃபால்ட்டாக பார்க்குற மாதிரி இந்த ஆட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அது ஃபைன். பட் பே பண்ணுற மாதிரி சொல்ல சில இடத்துல நீங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து சில ஃபீச்சர்ஸ் எனேபிள் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோ டைப்ஸ் ஆட் பார்த்து நம்ம வின் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்ல ஒரு மார்க்கெட்டிங் ஐடியா. இப்போ அவங்க அதை வந்து ரொம்ப பர்ஃபெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து இப்போ அவங்களால நிறையா மணி மேக் பண்ண முடியும் இந்த கேமை வச்சு. அதாவது பழைய கேமை விட இது நல்லாவே மணி மேக் பண்ணும். ஒன் ஆஃப் அவர் வியூவர்ஸ் சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி ஐடில் கேர்ள்ஸ் வந்து ப்ளே ஸ்டோரில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அவர் பாவம் விளாட தெரியாத போல், அதை பற்றி நமக்கு தேவையில்லை. ஸோ ஐ ஃபீல் ஹாப்பி ஆக்சுவலாக ப்ளே ஸ்டோரில் இந்த ஸ்பெசிஃபிக் அப்ளிகேஷன் இல்லை அப்படின்னு சொன்னது. ஸோ ப்ளே ஸ்டோர் வந்து ஏகப்பட்ட அப்ளிகேஷன்ஸ் லான்ச் ஆகிட்டு இருக்குது. ஈச் அண்ட் எவ்ரிடே நிறைய அப்ளிகேஷன்ஸ் லான்ச் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சில அப்ளிகேஷன்ஸ் வந்தாலும் மோஸ்ட் நல்ல அப்ளிகேஷன்ஸ் தான் போயிட்டு இருக்குது. ஸோ இனிமேல் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் நம்மளோட அந்த போலீஸ் ஐஸ் எல்லாத்தையும் நல்லா வச்சு அப்படி தேடுவோம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது அப்ளிகேஷன்ஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம கிட்ட மாட்டுச்சு அப்படின்னா அதை அப்படியே தூக்கிட்டு வந்து நம்மளோட சீரீஸில் ஃபீச்சர் பண்ணிடுவோம். இதை பற்றி தான் சொல்லணும்னு நினச்சேன். டூ சப்ஸ்கிரைப் அண்ட் ஸ்டே டியூன் ஃபார் த நெக்ஸ்ட் அப்டேட். ஓ சாரி, அப்ளிகேஷன் நேம் சொல்ல மறந்துட்டோம், கேம்பஸ். தேங்க்ஸ்.